Assalamu alaikum. Hi everyone and welcome back to our channel Sabis Tube. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான். and இது வந்துட்டு ஒரு ஃப்ளோலே இருக்காது, ரேண்டமா வந்து கிளிப்ஸ் ஆட் பண்ணாது. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு மார்னிங் ஒரு 7 o'clockலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ காலை 7 மணிக்கு எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்துட்டு கார் வந்து ட்ரைவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருக்குது. நீங்கள் கற்றுக்கணுன்னு ஆசை. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் கீழே வந்துட்டு காலை ஒரு 7 o'clockே வந்துட்டோம். கொஞ்சம் ஓகேவா? இப்போ வந்து காலை இதுக்கு போய் பிரேக்கில் போய் கிளச்சை போட்டு ஃபஸ்ட் இயர் போடு. ஓகே, அழகாக வந்து பிரேக்லேருந்து எடுத்துகிட்டு கிளச்சை ரிலீஸ் பண்ணு. இந்த ஸ்பீட்லேயே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க. அவ்வளோதான், இதே ஸ்பீட்லேயே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க. இதே ஸ்பீடு அதான். ஏதாச்சும் ஒன்றுனா டக்குன்னு நம்மளால் உனக்கு பெரிய பிரேக் அடித்து நிறுத்த முடியும், கண்ட்ரோல் வந்துடும். திருப்பு பார்ப்போம். திருப்பு திருப்பு ஓகே ஓகே ஓகே. அப்படியே கொஞ்சம் ஸ்டடி ஆனோடனே அப்படியே ஸ்டடி பண்ணிக்கணும். அவ்வளோதான். ஓகே, ஆமாம். கொஞ்சம் அப்படியே போயிட்டு இப்போது நம்ம தெரு வரப்போகுது. ஆமாம், அழகாக திருப்பு. தெருவில் விடு. விடு விடு. திருப்பு. ஓகே, இன்னொரு ரவுண்டு போகலாமா? இருக்கும். இன்னொரு ரவுண்டு போகலாம். ஓகே, ஸ்ட்ரைட்டாக போயிடவா? ஸ்ட்ரைட்டானாலும் போகும். பொறுமையாக இதே ஸ்பீட்லேயே அப்படி போயிட்டு இப்போ எந்த பக்கம் போகிற? ரைட்டா லெஃப்டா? ஸ்பீடை குறைச்சிக்கோ. ஸ்பீடை இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோ. இந்த வரண்டா திருப்பி ஸ்பீடை குறைச்சிக்கோ. ஓகே, இப்போ ஆக்சிலேட்டர் கொடு. லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடு. ஓகே ஓகே. ஸ்டடி பண்ணிக்கோ. ஸ்டடி பண்ணிக்கோ. ஸ்டடி ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக இப்போ ஸ்டடி ஆகிடுச்சு. ஸ்பீடே ஓகே. இப்போ நான் வந்து கொஞ்சம் போயிட்டு நானே திருப்புறேன். நீனே திருப்பு. கொஞ்சம் ஆக்சிலேட்டர் எடுத்து நல்லா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிட்டு திருப்பு. ஸ்லோ பண்ணிக்கிட்டு திருப்பு. ஓகே, ஸ்டடியாக இருக்குது. அழகாக லெஃப்ட்டில் வந்து இப்போ நான் திருப்புறேன். நீ தான் திருப்புற. ஓகே, வந்துருச்சு. அப்படியே நேராக போய்க்க. ஆமாம், அவ்வளோதான். ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்தாலே வண்டி ஈஸியாக ஓட்டிடலாண்டி. கொஞ்சம் கண்ட்ரோல் வந்திருக்கல, ஆனால் எனக்கு லாஸ்ட் டைம் விட இங்கே நான் திருப்புறேன். இதுதான் இதே கொஞ்சம் ஸ்பீடு அப்படியே இது பண்ணிக்க. கொஞ்சம் லெஃப்டில் ஸ்டடி பண்ணிக்கோ. ஓகே ஓகே, அந்த பக்கம் போகலாம். அவ்வளோதான். ஓகேவா? இன்னொரு ரவுண்டு போறியா? இன்னொரு ரவுண்டு. சரி. அப்படியே சுற்றுறதே பண்ணுவோம். ஸோ இதுக்கு நான் போயிட்டு அதே மாதிரி சுற்றிட்டு திருப்பி வருவோம். இரு இந்த இதில் விடு. இல்லை, ரைட் சைடில் ரைட்டில் விடு. அந்த பெரிய இடத்து வழியாக போகும். போ. ஆக்சிலேட்டர் கொடு. இந்த வரண்டா ஐஸ்கிரீம் கடைக்கு போகலாம். இப்படி திருப்பிடவா? அவ்வளோதான். வந்துருச்சு. ஓகே, ஆக்சிலேட்டர் லைட்டாக. இப்படி திருப்போமா? அந்த பக்கமா? போகலாம். கொஞ்சம் தூரம் போயிட்டு போயிட்டு திருப்பி.
திருப்பிக்கணுமா? நீங்க திருப்பியா? திருப்பி பண்றீங்க. ஓகே. இறங்குவா. எல்லாம் உட்காரு, நீனே பண்ணு. சரி, எங்க பண்ணணும்னு சொல்லுங்க. ஓகேவா? இங்கேயே அப்படியே பண்ணிடலாம். எப்படி? ஆனா நான் சொல்றதை மட்டும் கேளு, ஆக்சிலேட்டர்லாம் நீ காலே வைக்க வேணாம். சரி. அண்ட் தென் நாங்கள் 1 hour போல் வந்து டிரைவிங் முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் அந்த வேலை க்ளீனிங் எல்லாம் வந்து ரொட்டீன் வந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் தென் லன்ச் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து லன்ச் வந்து என் ஹஸ்பண்ட் தான் வந்து குக் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து ரைஸ் ஊற வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் பாட்டில் வந்து எடுத்து வெளியே வச்சுட்டேன். பிகாஸ் என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு, அதனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஜஸ்ட் அவங்க போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ண வேண்டியது தான். அவங்க வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் தென் மதியம் லன்ச் எல்லாம் முடிச்சாச்சு. ஈவினிங் ஒரு 3 o'clock 3:30 இருக்கும். நாங்கள் வந்து ஃபைசின் வந்து பீச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால நாங்கள் கோவலம் பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு பீச்சுக்கு போய். கடைசியாக அந்த மார்னிங் பீச் vlogன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஸோ அப்போ போனது தான். அதோட லிங்க் என்ன டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் அந்த vlog. அண்ட் இது வந்து பீச் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. கூட்டமே கிடையாது. எப்போதுமே இந்த பீச் வந்து கூட்டம் இருக்காது. கோவலத்துலேயே வந்து 2 சைடு இருக்குது. இன்னொரு சைடு வந்துட்டு ஃபுல்லாக ஃபிஷ்ஷிங் எல்லாம் பண்ணுவாங்க. நிறைய கூட்டம் ஜகஜகன்னு இருக்கும். இங்கே வந்துட்டு ரொம்ப அமைதியாக ஃபோட்டோ ஷூட்லாம் மோஸ்ட்லி இங்கே எடுப்பாங்க. இப்போ யூடியூப் வீடியோஸ் நிறைய இங்கே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போது ஷூட்டிங் மாதிரி தான் நடந்துகிட்ருக்கோம். ஸோ அங்கே வந்து எந்த ஒரு ஃபுட்டும் வந்து சாப்பிட்டுட்டு வேஸ்ட் போடக்கூடாது. ரொம்ப ஹைஜீனிக்காக வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த இடம் நல்லா ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஃபைசின் வந்து அன்றைக்கி செம்ம சேட்டாக கிட்டத்தட்ட 2 hours வந்து நாங்கள் அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த பீச் vlogல பார்த்தீங்கன்னாக்கா இந்த பீச் ரொம்ப ஃப்ளாட்டாக தான் வச்சுருப்பாங்க, மண்ணெல்லாம் கொட்டி. பட் இப்போ வந்து கொஞ்சம் உயரமாக இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக வச்சுருக்காங்க. ரொம்ப தண்ணி வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் நல்லா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாங்க. ஸோ அந்த ஸ்லாண்டிங்லேயே நம்ம வந்து உட்காந்துக்கலாம். அதுவும் சூப்பராக இருந்தது. ஹெலிகாப்டரும் வந்து சுற்றிட்டே இருந்தது, ஏன்னு தெரியல எனக்கு ஃபுல்லாகவே. ஸோ ஃபைசின் ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. பட் நான் பேக்கப்புக்கு ஒரு ட்ரெஸ் செட் வந்து எடுத்து வந்திருக்கேன். இந்த பீச்லேயே வந்துட்டு சர்ஃபிங்கும் பண்ணுவாங்க. மார்னிங் டைம்லேயும் இருக்கும், ஆஃப்டர்நூன் ஈவினிங் டைமில் வந்து சும்மா 1-2 பேர் போகிறாங்க. பட் அவங்க சொல்லிக் கொடுக்குறது கிளாஸஸ் எல்லாமே வந்து மார்னிங்கில் இருக்குது. அது வந்து பக்கத்துலேயே வந்துட்டு அந்த பேக் வாட்டர் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு அங்கே வந்துட்டு சொல்லி கொடுப்பாங்க. சில பேர் வந்து இந்த வாட்டர்லேயே கூட போகிறாங்க. ஃபைசின் இந்த மாதிரி தான் ஒரு 10 minutes ஒன்ஸ் வந்து வெளியே வந்து உட்காந்துட்டு திரும்ப எந்திரிச்சு போயிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 5 times வந்து இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருந்தார். இந்த ஸ்லாண்டிங்கில் ஏறும் அவர் கொஞ்சம் பயமாக இருந்தது அவருக்கு.
ஸோ இங்கெல்லாம் கொஞ்சம் அலை பெருசானதுனால அலை வரும்போது ஃபைசனை தூக்கிட்டாங்க. பிகாஸ் ஃபைசன் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக நனைஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து அவர் ஒரு அலையில் மட்டும் மாட்டிக்கிட்டார். ஃபுல்லாக நனைஞ்சிட்டார் ஃபைசின்னு. அண்ட் தென் எங்களுக்கு பீச் விட்டு போக மனசே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 5:30 5:45 இருக்கும். அதுக்கப்புறம் சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பணும். அண்ட் ஆல்சோ அப்போது தான் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டே இருந்தாங்க பைக்கில் கார்லெலாம். ஸோ வீக்கெண்ட் வேறையா, ஸோ இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் க்ரௌட் வரும். இங்கேயும் சர்ஃபிங் போகிறதுக்காக அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. மேபி கரெக்டான வேவ் வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கார் போல். மோஸ்ட்லி நாங்கள் க்ரௌடை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் சீக்கிரமாகவே போனோம், ஒரு 3 o'clock போலவே. நான் அதுக்கப்புறம் 5:30க்கு மேலே நல்லா க்ரௌட் வரும்னு சொல்லிட்டு, ஸோ சொன்ன மாதிரி 5:30க்கு மேலே க்ரௌட் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். அண்ட் அவ்வளோதான், இந்த vlog இதோட முடியுது. கண்டிப்பாக இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.